நாம தான் சொல்றோம் சூரிய பகவான் சொல்லிக்கிட்டு, சூரியன் ஒரு இனத்து இது சடம்தான், சந்திரன் சடம், சடப்பொருள்கள், உலகப் பொருள்கள் இவையெல்லாம் இருக்குது. இவையெல்லாம் சிவத்துக்கு என்ன பயன் தந்து விட போகுது, அல்லது சிவன் தான் இதனால என்ன பயன் அடைஞ்சிட போகுது? கிடையாது. அப்ப இரண்டும் இருக்கிறது. என்ன, இரண்டாலும் பயன்பெறுகிற மூன்றாவது ஒரு பொருள் இருக்கிறது, அதுதான் உயிர். இருதிறன் அறிவுள்ளது இரண்டலா ஆன்மா சொன்னார் இல்லையா? அப்ப சிவத்தை எப்படி தெரிந்து கொள்கிறோம்? உயிர்ல நடக்கிற தொழிலை வச்சுதான். உயிருக்கு தொழில் எங்க நடக்குது? சிவத்தை வச்சுதான். எனவே சிவமும் உயிரும் ஒன்றை ஒன்று தொழில் நிலையில் பிரிப்பற்று இருப்பதைத்தான் சுத்தாத்துவிதம் என்று மெய்கண்டார் பேசுகிறார். இது தொழில் அது இல்லாம இல்ல, அதோட தொழில் இது இல்லாம இல்ல. இதுதான் அத்துவிதம்.